அதிகாரு ஜனாதிபதி மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, எல்லாரும் கேளுங்க. හැමෝම ආණ්ඩ පල්ලි ගියා, පන්සල ගියා, චේච්චර ගියා, දේවාල ගියා. හැම මේ ඉන්න නායකයාට ගිහලා කිව්වා මේ කණෙන් අහලා අනිත් කණෙන් ඒ වචන ටික කොයි බාර දුන්නද කියලා දන්නේ නැහැ. ඒ හින්දා අපේ ජනාධිපතිතුමාට බාර දෙන්නයි කියලා තමයි මේ ආවේ. අපි ඊටමත් සුන්දර ජීවිතේ, මේ සුන්දර ජීවිතේ අපි ඉගෙනගත්ත දේවල් අපේ ජනතාවට දෙන්න ඕනේ කියලා මම දිගටම ගමනක් ගෙනියනවා. ඒ ගමනේ වලින් අපේ ජනාධිපතිතුමනි එවිලා මාර සපෝට් එක දෙන්න ඕනේ අපිට. අපි ජනතාව හොඳ වෙන්න ඕනේ. අපේ ලංකාවේ ඉන්න මිනිස්සු හොඳ වෙන්න ඕනේ. පිටරට ඉන්න මිනිස්සුත් හොඳ වෙන්න ඕනේ කියලා මම ගොඩාක් ප්‍රාර්ථනා කරනවා. ඒ වගේම අපි දන්න දේවල් කාට හරි දෙන්න ඕන කියලා තමයි මගේ ගොඩාක්ම අදහස් තියෙන්නේ. ඒ අදහස් කවදාරි මට ලැබෙයි. ඒ ජනතුමනි කවදාරි හම්බෙයි. එක දවසක් හරි කතා බහ කරලා එතුමාත් එක්ක මේ සුන්දර ලංකාව සුන්දර වෙන්න ඕන කියලා මම ගොඩාක් දෙවි විශ්වාසයෙන් බලාපොරොත්තු වෙනවා. ඒ ගමන වලින් සපෝට් එක දෙන්න ඕනේ අපේ ජනතාව නේ. එහෙනම් අපේ දෙමළ භාෂාව කතා කරලා එන්න. ஜனாதிபதி மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, நான் பள்ளிக்கு போனேன், சேர்ச்சுக்கு போனேன், பன்சலைக்கு போனேன், கோவிலுக்கு போனேன். போயிட்டு அந்த மத குருமார்களோட பேசினேன். இந்த மனிதருடைய வாழ்க்கை பிழை வாழ்கிறதுன்னு. அவங்க இந்த காதல் எடுத்துகிட்டு அந்த காதலை அந்த வார்த்தைகள் எங்கே விட்டாங்களோ எனக்கு தெரியலை. எட்டாவது வருஷமாக என்னுடைய பயணத்தை போகிறேன். எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, இதை எங்களோட ஜனாதிபதிக்கு நாங்கள் எத்தி வைப்போன்றதுக்காக என்னுடைய பல முயற்சிகளை நான் மேற்கொண்டு வரேன். எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை ஒன்று இருக்குது. அந்த ஜனாதிபதியோட சந்தித்து நேரில் ஒரு நாள் அவரோட நான் நின்று, அவரோட ஒரு நாள் ஃபுல்லாக அவரோட நின்று என்னுடைய மனசில் உள்ளதெல்லாம் சொல்லி நான் கற்ற நல்ல இன்பமான வார்த்தைகள், இன்பமான சந்தோஷங்கள் எல்லாம் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கம். இந்த நோக்கம் என்றைக்காவது எனக்கு வெற்றி அளிக்கும் நம்பிக்கை இருக்குது. என்றைக்காவது ஒரு நாள் வெற்றி அளிக்கும். அந்த வெற்றி உங்களுடைய வெற்றியாக இருக்கணும்னு தன்னுடைய ஆவல். ஏன்னா மக்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றும் சேர்ந்தால் தான் எதையுமே நாங்கள் சாதிக்கலாம். என்னுடைய இந்த தனிப்பட்ட இன்றைக்கி பயணம் இன்னும் பல அற்புதமான வீடியோக்களை நான் வரணும், உங்களோட பேசணும், நீங்கள் நல்லா இருக்கணுன்றது என்னுடைய. ஏன்னா இந்த வாழ்க்கை மனித வாழ்க்கை ஒருக்கா தான். மறுபடி இந்த வாழ்க்கை யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா அப்போ நான் விடைபெறுறேன். சந்திப்போம், සින්දිපෝම් සේපඩුවම්. එහෙනම් ජනතාවනේ, මේ ජීවිතේ මනුෂ්‍ය ජීවිතය කියන එකපාර ඊළඟ පාර ගන්න එපා. ඒක තමයි ගොඩාක් තව අයිඩියාස් තියෙනවා ජනතුමනි. ඒ වගේ අපි හම්බෙමු, කල්පනා කරමු, වැඩක් කරමු. ஓகே பாய். ஓகே, நன்றி உறவுகளே.